வெல்கம் டு மடப்பள்ளி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ரூபிக்ஸ் க்யூபை எப்படி சால்வ் பண்ணுறது, ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் எங்கள் சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த க்யூபிக்கை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணணுன்னு இப்போ நாங்கள் சொல்லி காமிக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? என்னுடைய கசினோட பொண்ணு 8 years old, 4th standard படிக்கிறா. ரொம்ப நல்லா இந்த ரூபிக்ஸ் க்யூபை நல்லா சூப்பராக ஃபார்ம் பண்ணுவாள். இந்த மாதிரி பண்ணி அவள் ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட் ரேங்க் வந்திருக்கா, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கா. இந்த க்யூப்ஸை ரொம்ப அழகாக போடுவாள். அவள் எப்படி போடுறான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ரூபிக் க்யூப் சால்வ் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இதுக்கு மொத்தம் 5 ஃபார்முலாஸ் இருக்குது. முதல்ல எல் ஃபார்முலா, அப்புறம் டி ஃபார்முலா, ஜே ஃபார்முலா, 11 ஃபார்முலா, கார்னர் ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் இந்த ரூபிக்ஸ் க்யூபை நம்ம ஃபுல்லாக சால்வ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் முதல்ல எல் ஃபார்முலா தான் போட போகிறேன். அதுக்கு நம்மளுக்கு முக்கியமான பார்ட் என்னென்னா சென்டர். ஸோ சென்டரை யூஸ் பண்ணி தான் நம்மளால் எல் ஃபார்முலா போட முடியும். ஸோ இப்போ நம்ம முதல்ல சென்டர் யூஸ் பண்ணி எல் ஃபார்முலா போடலாம். அதுக்கு நான் ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது கரெக்டாக இருக்குது. ஒயிட்டு மேலே இருக்கணும், ரெட் கலர் பாட்டமில் இருக்கணும். அப்போ தான் சரியாக ஃபார்ம் பண்ண வரும். ஸோ இப்போ நான் ரெட் கலரை போட போகிறேன் மேலே ஒயிட்டில். ஸோ இதை எப்படி போடணுன்னா, ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல் ஃபார்ம் ஆகிடுது. இப்போ இதில் எல் ஃபார்ம் ஆனது உங்களுக்கே தெரியுது. ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி எல்லா கலர்ஸையும் நம்ம ஃபார்ம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆரஞ்சு ஃபார்ம் பண்ண போகிறோம். ஆரஞ்சு தப்பாக இருக்குது, ஒயிட் அடியில் இருக்குது, ஆரஞ்சு மேலே இருக்குது. ஸோ இதை நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு இதை மெதுவாக இப்படி கீழே இறக்கணும். கீழே இறக்கினோன்னா இந்த இடத்த கரெக்டாகிடும். இதை நம்ம திருப்பி கொண்டு மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆரஞ்சும் ரெட்டும் எல் ஃபார்ம் ஆகிடுது. ஸோ இப்போ நம்ம ஃபார்ம் பண்ண வேண்டியது க்ரீனும் ப்ளூவும் தான். ஸோ அதை நம்ம ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ நான் அதுக்கு கீழே கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம ப்ளூ ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ இதை நான் ப்ளூவில் வச்சுக்கிறேன். இது கரெக்டாக இருக்குது, ஒயிட் மேலே இருக்குது, ப்ளூ பாட்டமில் இருக்குது. ஸோ இதை போடலாம். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ ப்ளூலேயும் எல் ஃபார்ம் ஆகிடுது. இப்போ நான் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம க்ரீன் கலர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் க்ரீன் கலர் இது எடுத்துக்கிறேன். ஸோ க்ரீன் தப்பாக இருக்குது, க்ரீன் மேலே இருக்குது, ஒயிட் பாட்டமில் இருக்குது. அதே மாதிரி செய்யணும். இதை நம்ம கீழே இறக்கணும். கீழே இறக்கிட்டோன்னா பின்னாடி இது கரெக்டாகிடும். இதை அப்படியே திருப்பி கொண்டு மேலே ஏற்றிடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சைடுமே எல் ஃபார்முலா வந்துடுது. ஸோ இப்போ நம்ம எல் ஃபார்முலா ஓவர். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா டி ஃபார்முலா. டி ஃபார்முலாவுக்கு முக்கிய பார்ட் என்னென்னா கார்னர். ஸோ இப்போ நம்ம கார்னரை யூஸ் பண்ணி தான் நம்ம டி ஃபார்முலா ஃபார்ம் பண்ண போகிறோம். முதல்ல நான் ஆரஞ்ச் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் எடுத்திருக்கேன். ஸோ இதை நம்ம மேலே போடணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். அதுக்கு நம்ம முதல்ல ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 கார்னருமே கரெக்டாக ஃபார்ம் ஆகிடுது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கார்னருக்கு போகலாம். இப்போ நான் ஃபார்ம் பண்ண போகிற கார்னர் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன். ஸோ இதை நம்ம ஃபார்ம் பண்ணிடலாம். அந்த ஆங்கிளில் வச்சு தான் ஃபார்ம் பண்ணணும். ஸோ இதுக்கும் அதே மாதிரி தான். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட்டு வரும். ஏன்னா இப்போ நம்ம எந்த பக்கம் வச்சு நம்ம இதை போடுறதுன்னு தான் எல்லாருக்கும் டவுட் வரும். இந்த பக்கமாக இல்லை இந்த பக்கமானு. நம்ம ஆக்சுவலி நம்ம எந்த பக்கம் போட போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு தான் வச்சு போட போகணும். ஸோ இப்போ நம்ம இந்த பக்கம் தான் இதை போடணுன்னா இதுக்கு இந்த பக்கம் தான் வச்சு ஒழிக்கணும். நம்ம இந்த பக்கம் தான் வச்சு ஒழிக்கணும். ஒருவேளை நம்ம இந்த பக்கம் போடணுன்னா இந்த பக்கம் தான் வச்சு ஒழிக்கணும். ஸோ நம்ம இப்போ நான் இந்த பக்கம் போட போகிறேன். அதனால் நம்ம இந்த பக்கம் தான் வச்சு ஒழிக்கணும். ஸோ ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும். இந்த மாதிரி டவுட்டு வந்துடும் எல்லாருக்குமே, தப்பாகிடும் இது. ஸோ இந்த பக்கம் வச்சு போடணும் இதை. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய தடவை மிஸ்டேக் வரும் எல்லாருக்குமே. ஸோ இதை நம்ம கரெக்ட் பண்ணணும்னா இந்த பக்கம் தான் வச்சு போடணும். அந்த இதுவும் முக்கியம். ஒயிட்டுக்கு நேராக இருக்கணும்.
இது இந்த பக்கம் இருக்குது, தப்பாக இருக்குது, அதனால நம்ம ஒயிட்டுக்கு நேராக தான் வச்சு போடணும். ஸோ இதை நம்ம இப்போ திருப்பலாம். இந்த பக்கம் தானே நம்ம போட போகிறோம், அதனால் இந்த பக்கம் திருப்பணும். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ப்ளூ கார்னர் கூட ஃபார்ம் ஆகிடுது. இப்போ நம்ம ஆரஞ்ச் அண்ட் க்ரீன் கார்னர் தான் ஃபார்ம் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் தான் ஃபார்ம் பண்ண போகிறேன், அதனால் நம்ம இந்த பக்கம் தான் போடணும். இது நேராக இருக்குது, கரெக்டாக ஹேங்கிளில் இருக்குது. ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒளிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ இது எல்லா இடத்துலையும் நம்ம டீம் ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ ஒயிட்டும் ஃபுல்லாக எடுத்து. ஸோ இப்போ நம்ம டீம் ஃபார்முலாவை முடிச்சிட்டோம், ஒயிட்டையும் மேலே ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இந்த 2 ரோவையும் போட போகிறோம். இதுக்கும் தேவை சென்டர் தான். ஸோ அதுக்கு நம்ம முதல்ல நான் என்ன எடுத்திருக்கேன்னா ப்ளூ அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன். ஸோ இந்த ப்ளூ அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனை எப்படி இந்த பக்கம் கொண்டு வருதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி தான், ஆப்போசிட் சைடு தான் திருப்பணும். எந்த பக்கம் போட போகிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடு தான். ஸோ இதை நான் இந்த பக்கம் திருப்பிக்கிறேன். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ இங்கே வந்திருக்கு, ஆனால் இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஒயிட்டை தான் இங்கே போட்டிங்கன்னாங்கன்னா இந்த இது இங்கே வந்துடும். ஸோ அதே மாதிரி பண்ணலாம். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஃபார்மாக எடுத்து கீழே இருந்தது இங்கே வந்துடுது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லா கலர்ஸையும் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது க்ரீன் அண்ட் ஆரஞ்ச். ஸோ இந்த க்ரீன் அண்ட் ஆரஞ்சை இந்த மாதிரி போட்டுடலாம். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் அண்ட் ஆரஞ்சும் கார்னர் ஃபார்ம் ஆகிடுது. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போட போகிறது ப்ளூ அண்ட் ரெட். ஸோ இதுக்கும் போட்டுடலாம். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். இப்போது ரெட் அண்ட் ப்ளூ கூட ஃபார்ம் ஆகிடுது. நம்ம கடைசியாக லாஸ்ட்டாக இருக்கிறது ரெட் அண்ட் க்ரீன். ஸோ இதையும் நம்ம போட்டுடலாம். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். ஒலிக்கணும், கீழே இறக்கணும், ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், மேலே ஏற்றிடணும். ஸோ இப்போது எல்லா 2 ரோவுமே ஃபார்ம் ஆகிடுது. இப்போது நம்மளுடைய வேலை ரொம்ப ஈஸியாகிட்டு நம்ம 2 ரோ ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ கீழே ஒரு ரோ ஃபார்ம் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. இந்த ஒரு ரோக்கு நம்ம 3 ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். அது ஜே ஃபார்முலா, கார்னர் ஃபார்முலா அண்ட் 11 ஃபார்முலா. எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஜே ஃபார்முலா போடணும். எல்லாமே ஃபார்ம் ஆகிட்டா கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் ஜே ஃபார்முலா போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜே இங்கே வந்துருக்கு, ஆனால் ரொம்ப ராங்காக இருக்குது ஜே. இந்த பக்கம் தான் இது வரணும். அதுக்கு நம்ம சரி பண்ணணும். ஜே ஃபார்முலா போட்டு ஜேவோடைய இந்த இடத்துல கீழ்கோடுக்கு நம்ம இந்த கீழே இறக்கணும். அதுக்கப்புறம் இதை திருப்பணும். இந்த வளைவுக்கு திருப்பிட்டு இந்த பின்னாடி இருக்கிற கோடுக்கு இதை இந்த மாதிரி கீழே இறக்கணும். அப்புறம் திரும்பி இதை சேர்க்கணும். அதுக்கப்புறம் முதல்ல இதை மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இதையும் மேலே ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடியில் ஜே ஃபார்ம் ஆகிருக்கும், கரெக்ட் ஜே. ஸோ இந்த ஜேவையும் நம்ம இந்த மாதிரி போகணும். கீழே இறக்கணும், ஒலிக்கணும், திரும்பி பின்னாடி இருக்கிறத கீழே இறக்கணும், திரும்பி ஒலிச்சதை வெளில கொண்டு வரணும், பின்னாடி இருக்கிறத மேலே ஏற்றிட்டு முன்னாடி இருக்கிறத ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் ப்ளஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இந்த ப்ளஸ் ஃபார்மாக தான் நம்ம அடுத்த ஃபார்முலாவை போட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணி பார்க்கலாம். நான் ஆரஞ்சு வச்சு பார்க்குறேன், எதுவுமே ஃபார்ம் ஆகலை. க்ரீன் வச்சு பார்க்குறேன், க்ரீனும் ரெண்டுமே ஃபார்ம் ஆகிடுது வச்சு பார்க்கும்போது. ஆனால் ஆரஞ்சும் ப்ளூவும் ஃபார்ம் ஆகலை, அது மாற்றி இருக்குது. அதுக்கு நம்ம முதல்ல நம்ம அதுக்கு கார்னர் ஃபார்முலா தான். இப்போ நான் அடியில் உங்களுக்கு ஜே ஃபார்முலா பண்ணி காமிச்சேன். ஸோ அதோடைய ப்ளஸ் வந்துடுது அந்த மாதிரி பண்ணதுக்கு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கார்னர் இதெல்லாம் சென்டரை வச்சு நம்ம இந்த 11 ஃபார்முலா போட போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம சென்டர்ஸ் எல்லாம் எல்லா கலருக்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கு நான் க்ரீன் வச்சு பார்த்தேன், ரெட்டும் க்ரீனும் கரெக்டாக இருக்கா, ஆனால் ப்ளூவும் ஆரஞ்சும் கரெக்டாக இல்லை. இதுக்கு நம்ம கார்னர் ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கார்னர் ஃபார்முலா எப்படி போடணுன்னா இதை கீழே இறக்கணும்,
சுற்றி இப்படி பின்னாடி கொண்டு வரணும். இந்த மாதிரி பின்னாடி கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இதை மறுபடியும் மேலே ஏற்றிடணும். மறுபடியும் இதை இந்த பக்கம் சாரி. இப்போ வந்து நான் இந்த மாதிரி எல்லாருக்குமே டவுட் வந்துடும், தப்பாக எடுத்துன்னு சொல்லிட்டு ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா கார்னர் ஃபார்ம்லாவே ரொம்பவா குழம்பும் இது. ஸோ வந்து இந்த கார்னர் ஃபார்ம்லாவை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம கார்னர் ஃபார்ம்லாம் போடவே இல்லை, ஆனால் இருந்தாலும் அது கரெக்டாக ஃபார்ம் ஆகிடுது. என்னென்னே தெரியல, அது ஒரு மேஜிக். இந்த மாதிரி நிறைய தடவை ஃபார்ம் ஆகும், பட் சில பேருக்கு அது ஃபார்ம் ஆகாது. எல்லாருக்கும் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 11 ஃபார்ம்லாம் போட போகிறோம். இப்போ கார்னர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இது கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்து கார்னர் வந்து கலர் கரெக்டாக இருக்கானா வந்து மாறி மாறி இருக்குது. இது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது. ஸோ இந்த கார்னர் இந்த பக்கம் வந்து இதை வச்சு இந்த லெஃப்ட் பக்கத்தில் வச்சு நம்ம போட போகிறோம். ஸோ வந்து இந்த இடத்துல நம்ம 11 ஃபார்முலா போடுறோம். ஸோ இதை முதல்ல கீழே இறக்கணும், இதை இந்த பக்கம் திருப்பணும். நெக்ஸ்ட்டு இதை இந்த பக்கத்தையும் கீழே இறக்கணும், இதையும் இப்படி திருப்பினா இது ஃபார்ம் ஆகிடும். இதை மேலே ஏற்றிட்டு இதையும் ஃபார்ம் பண்ணி இதை மேலே ஏற்றி இது திருப்பணும். இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு இடத்துல எல்லா இடமும் ஃபார்ம் ஆகிடுது. ரெண்டு வந்து கரெக்டாக இருக்குது கலரு, ஆனால் வந்து அது வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகலை. அதனால வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு 2 பக்கத்துலேயும் ஃபார்ம் ஆகிடுது. ரெட் அண்ட் க்ரீன் அண்ட் ரெட் அண்ட் ப்ளூ. இப்போ நம்ம வந்து ப்ளூ அண்ட் ஆரஞ்ச் அண்ட் க்ரீன் அண்ட் ஆரஞ்ச் தான் நம்ம ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு நம்ம கார்னர் ஃபார்மில் தான் போடணும். இப்போ நம்ம கார்னர் ஃபார்மில் போடுறதுக்கு நான் என்ன சொல்லணும், எப்பவும் போல சொல்கிறேன். இது 2 தடவை போடணும். இதை கீழே இறக்கணும், பின்னாடி சுற்றி கொண்டு வந்து மேலே ஏற்றிடணும். இப்போ திரும்பி இதை இந்த பக்கம் கொண்டு வந்து பண்ணிட்டோன்னா இதனால 2 தடவை பண்ணணும். 2 தடவை பண்ணிட்டோன்னா ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபார்ம் பண்ணியிருக்கான்னு. சேம் கலர்ஸ் ஆல் த சைட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லோ, ப்ளூ, ஒயிட், ரெட், ஆரஞ்ச். ஸோ எல்லா கலரையும் ரொம்ப அழகாக ஃபார்ம் பண்ணியிருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நிறையா போடுறோம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.